கொடைக்கானல் சீரிஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். பூம்பாறை போற வழியில தான் இருக்கு இந்த கெஃபே உட்டிஸ் கேஃபிடேரியா. இங்க நம்ம ஆர்டர் பண்ணிட்டு அப்பவே பே பண்ணிடணும். இந்த ஆம்பியன்ஸ் பத்தி சொல்லணும் அப்படின்னா வார்ம் அண்ட் வெல்கமிங்கா பியூட்டிஃபுல்லா இருந்தது. எப்பவுமே அஸ் யூஷுவல் எனக்கு பிடிச்ச ஐரிஸ் கோல்ட் காஃபி தான் வாங்கியிருந்தேன். சுகர் கொஞ்சம் கம்மியா இருந்தது. அங்க இருக்க அக்கா ஒயிட் சுகர் போடாதம்மா, ப்ரௌன் சுகர் போட்டுக்கோ, உடம்புக்கு நல்லது, ஐ மீன் நாட்டு சக்கரை போட்டுக்கோ அப்படின்னு சொன்னாங்க. அக்காங்கெல்லாம் செம ஜாலியா ஃப்ரெண்ட்லியா ஓட்டிட்டு இருந்தாங்க. ஓகே, இந்த காஃபி பத்தி சொல்லணும்னா கொஞ்சம் ஆவரேஜாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் இந்த பீட்சா 2 பேர் தாராளமாக சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லா இருந்தது. இங்கே 2 டைனிங் இருக்குது. ஒரு டைனிங்கில் பார்த்தீங்கன்னா ஆம்பியன்ஸ் வந்து கொஞ்சம் சுமாராக இருக்கும். அங்கே இருக்க மெனு கார்டில் எல்லாமே ₹50, ₹60, ₹80 அப்படி இருக்கும் ஃபுட் எல்லாம். இந்த டைனிங் நீங்கள் போனீங்க அப்படின்னா ஸ்டார்டிங் ஃப்ரம் ₹400, ₹800 கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும். இந்த இடத்துக்கு ஏற்ற ரேட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, இது இங்கே தான். ஓவரால் இட் வாஸ் அ வெரி குட் அண்ட் கூல் எக்ஸ்பீரியன்ஸ்.